மக்களே, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கேம்ப் போட போகிறேன். எல்லாருக்குமே சின்ன வயசில் ஒரு ஆசை வந்திருக்கும், எனக்கு இருந்துச்சு. எல்லாருக்குமே பீச் போனால் ரொம்ப பிடிக்கும். இது பீச்சில் தங்குறதுனா இன்னும் பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நான் தான் பண்ண போகிறேன். பீச் பக்கத்தில் நைட்டு தங்க போகிறேன். ஸோ என்கிட்ட டென்ட் இருக்குது, அங்கே பீச் இருக்குது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போகலாம். வாழ்கிற நேரத்தில் சந்தோஷமாக எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த வாழ்க்கையை வாழணும். ஸோ அங்கேருந்து வரும்போதே நான் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போகிறேன், சமைக்க போகிறேன். இப்போ மறுபடியும் சிக்கனை வாஷ் பண்ண போகிறேன். முதல்ல கையை வாஷ் பண்ணுங்க ப்ளீஸ். தேங்க்யூ. போனேன் ப்ரோ. இப்போதான் ப்ரோ கையை கழுவுனீங்க, முடி எதுக்கு ப்ரோ எடுக்கிறீங்க? புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட சத்தியம் பண்ணதை எப்படி ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து உங்களுக்கு இருக்கீங்க. சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன். இங்க பேக்ரவுண்ட் மியூசிக் தேவையில்லை. வீட்டிலேருந்து வரும்போதே அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் பேக் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த சில்லி மசாலா, வேற என்ன, கரம் மசாலா, அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து மொத்தமாக கலெக்ட் மசாலா. நல்லா கேட்டுக்கங்க, இதை இவன் மட்டும் தான் சாப்பிட போகிறான். சாப்பிட்றீங்க, சமைக்கிறேன்ல, கொஞ்சம் நிறையாவே போட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி மட்டும் தான் ஊற்றுறேன். ரெடா பண்ண எனக்கு தெரியாதுடா. ஊற்றியாச்சு. இப்போ மிக்சிங் நல்லா ஊற்றுற தண்ணி இருமேன் ஊற்றிக்கிறோம்ல. இது நிறையா போட்டணும். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மறந்துட்டேன். இது கார்ன்ஃப்ளவர் கொண்டு வர மாட்டீங்களா? கார்ன்ஃப்ளவர் நிறையா போட்டேன். எல்லாமே
கோவா லைட்டை காமிக்க போகிறேன். மியூசிக் போடுறா ஏதாவதுடா. இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. ஒரு வழியா நான் ஆசைப்பட்ட மாதிரி இந்த பீச் கேம்பிங் முடிச்சிட்டேன். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் பீச் போக மாட்டேன்னு சொல்ல வந்தேன்டாடி. அதாவது இதோட இந்த பீச் பேஸ் முடிஞ்சு. ஸோ இனிமேலேருந்து வேற லெவலில் வேற மாதிரி வேற பிளேசஸ் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டன் அமைக்கிறீங்க. டாடா.